ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா ஸ்ட்ரைட்டாக தெரியுற மலைக்கிட்ட தான் போகிறோம். அந்த மலை வேறு ஒன்றும் இல்லை, வால்பாறை ஹில் ஸ்டேஷன் தான். நேராக போய்கிட்டே இருக்கோம். ஒரு 125 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் இந்த வால்பாறை. நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். அப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தனால லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அவங்க வீடியோக்குள்ளே போங்க. கைஸ், ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் முடிஞ்சிருச்சு. என்னென்னா இடையில லஞ்சு தான் முடிச்சுட்டு வந்தாச்சு. நேராக போயிட்டே இருக்கிறோம். இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் இன்னும் இருக்கும் வால்பாறைக்கு. வாங்க. கைஸ், வால்பாறை செக் போஸ்ட் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 30 ருபி சார்ஜ் பண்ணுறாங்க பைக்குக்கு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். கைஸ், இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ். பார்த்தீங்கன்னா உள்ள கேமராலாம் எடுத்துகிட்டு வரணுன்னா அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க, அது எக்ஸ்ட்ரா. இது வந்து மொபைல் கேமராவில் எடுத்து தான் பாருங்கள். லாக்டவுனில் ஆனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ஆனால் இப்போ இல்லை. லாக்டவுன் இருக்கிறதால தான் கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். கைஸ், வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஒரு சின்ன குழியிலும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நேராக ஒரு டேம் இருக்குது போகிற வழியில், அதை பார்த்துட்டு நேராக போயிட்டே இருக்க வேண்டியது தான். கைஸ், நம்ம போயிட்டே இருக்கோம். இன்னும் எந்த ஹேர்பின் வளைவும் வரல. இதுதான் ஃபஸ்ட்டு ஹேர்பின் வளைவு. எத்தனை ஸ்டார்ட்டுன்னு பார்ப்போமா? 40 ஹேர்பின் வளைவு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஹேர்பின் வளைவு இது தான். கைஸ், பார்த்தீங்கன்னா வரையாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆடு, அதெல்லாம் பார்க்கவே முடியாது. பாருங்கள், ஒரு ரோட்டு ஓரத்துலேயே மேய்ஞ்சினது பாருங்கள். ஹார்ன் அடித்தாலும் போக மாட்டேங்குது. கைஸ், நம்ம டேமுக்கு வந்துட்டோம். பாருங்கள், கீழே நம்ம பார்த்தோம், ஆனால் கீழே அவ்வளோவா தெரியாது. மேலே வந்து பாருங்கள் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. ஆனால் பெரிய டேம் தான் இது. கைஸ், டேம்லாம் பார்த்து முடிச்சாச்சு. டைம் ஆகிட்டு இருக்குது, நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது தான். இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். வாங்க போகணும்.
கைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தரோட பைக்கு அது டயர் வெடிச்சிருச்சு, அதால் ஒரே கஷ்டமாயிடுச்சு, போக முடியல, டைம் ஆயிடுச்சு. அதால் இன்றைக்கி ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு இது பண்ணலாம், ரெடி பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் கைஸ். மறக்காமல் நம்ம சேனல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.